कृष्ण हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्णा माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரி போல். பிரணாம்ஸ் மாதாஜி, ரொம்ப நல்லபடியா சாண்டிங் பண்ணி கொடுத்தீங்க. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா சண்முகம் பிரபுஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா எல்லா டிவோட்டிஸ்க்கு என்னோட வணக்கங்கள். சிவகாமி மாதாஜி பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இன்னைக்கு நான் மங்களாச்சரன். ஹரே கிருஷ்ணா. சரி இன்னைக்கு நான் படிக்கட்டுமா? அவசியம் அவசியம். ஹரே கிருஷ்ணா. டிசைட் பண்ணுங்க, ஆஃபர் பண்ணுங்க. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே படிக்கட்டுமா? அதான் இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு அவசியம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு 6வது அத்தியாயம் பார்க்க போறோம். இன்னையோட கர்ம யோகம் முடியுது. சரிங்களா? நாளையிலேருந்து இனிமையான பக்தி யோகம். அடுத்த 6 அத்தியாயம் அவ்வளோ இனிமையானதா இருக்கும். எல்லாமே பகவத்கீதை அப்படிதான், பகவானே அப்படிதான். அதுலயும் பக்தி யோகம் ரொம்ப இனிமையா இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து தியான யோகம் பார்க்க போறோம். 6வது அத்தியாயத்துல அஷ்டாங்க யோகம் சொல்லுவாங்க, சாங்கிய யோகம் அப்படின்னு. அதாவது தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா முனிவர்கள்லாம், அந்த நிலை. யாரெல்லாம் இப்ப நம்ம நல்ல பக்தி பண்ணலையோ, சரிங்களா, ஒருவேளை சத்தியவத்தில் பிறந்தாலும் தவம் தான் பண்ணணும். மெடிடேஷன் 1 lakh years வாழணும், அதில் தபஸ் நிறைய பண்ணணும் கண்டினியூஸாக. அதனால அதெல்லாம் ரொம்ப சிரமம். நம்ம இப்பயே நல்லா சாண்டிங் பண்ணி பகவான் இப்பயே நம்ம அடைஞ்சிடலாம். சரிங்களா? அதனால நல்லபடியாக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த ஒரு டெடிகேஷன், சின்சியாரிட்டி எல்லாம் இருந்து பக்தியில் சிறப்பாக இருக்கணும். அதுக்கு நம்மளுக்கு பரம்பரை ஆச்சாரியர்கள் பகவானோட அனுகிரகம் நல்லபடியாக கிடைக்கட்டும். அதாவது முக்தின்னு பார்த்தோம்னா 5 வகையான முக்தி இருக்கு. சரிங்களா? ஒன்று வந்து பிரம்மஜோதியில் ஐக்கியமாகிறது. அது வந்து சாயுஜ்ய முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தபஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரம்மன் ரியலைசேஷனில் இருக்கிறவங்களும் அங்கே தான் போவாங்க. சரிங்களா? அது வந்து பிரம்மஜோதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பகவான் லோகத்தை அடைகிறவங்களுக்கு வந்து சாரூப்பிய, சாலோக்கிய, சாஷ்டி, சாமிப்பி அப்படின்னு முக்தி இருக்கு. சரிங்களா? சாரூப்பியனா பகவானோட ரூபத்திலே இருப்போம். சரிங்களா? பகவானுக்கு நமக்கு அப்போ எப்படி வித்தியாசம் இருக்கும் அப்படின்னா, பகவானுக்கு வந்து இந்த ஸ்ரீவத்சம் அப்படின்றது திருமார்பில் இருக்கும். அப்புறம் கௌஸ்துப மாலை இதெல்லாம் வந்து பகவான்கிட்ட இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் இருக்காது. ஆனால் பகவான் ரூபத்தில் இருப்போம். சரிங்களா? சாரூபிய முக்தி. சாலோக்கியன்றது பகவான் லோகத்திலே நம்மளும் சஞ்சாரம் பண்ணுறது, அவங்களுக்கு பக்தி பண்ணுறது அப்படின்றது. அதுக்கப்புறம் சாமிப்பிய அப்படின்றது பகவானோட பேரஃபெமிலியாவாக இருப்போம். சரிங்களா? அவங்களோட அருகாமையில் இருக்கிற விஷயங்கள், அதாவது பகவான் சாப்பிட்ற பிளேட்டு, சரிங்களா, அவங்களோட பாதுகை, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஷாஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா பகவானோட அப்ளன்சஸ். நம்ம பகவானுக்கு 6 அப்ளன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோமா. ஸோ அந்த 6 அப்ளன்ஸும் நமக்கும் இருக்கும். சரிங்களா? இது மாதிரி வந்துட்டு 5 வகையான முக்தி இருக்குது. அதில் நம்ம வந்து சாயுஜ்ய முக்தி அது நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அதில் வந்து வெறும் சத் சித்து தான் இருக்கும், பரமானந்தம் இருக்காது. எப்போ ஆனந்தத்தை நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியும், அதில் நமக்கு அவ்வளோ பூர்ணமான நிலை ஏற்படாது. சரிங்களா? அதனால் நம்ம மற்ற 4 வகையான முக்தி அதில் நம்ம பகவானை அடைஞ்சு ஏதோ ஒரு வகையில் அடைஞ்சு பகவானுக்கு நம்ம பக்தி சேவை பண்ணணும் அப்படின்றது. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஹியூமன் லைஃப்லேயே நம்ம நல்லபடியாக என்ன பண்ணிடணும், பகவானுக்கு பக்தி பண்ணி இந்த மாதிரிலாம் முக்தி இருக்குது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா பகவானுடைய திருவடி அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயுமே இத்தனை வகைகள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். போக போக நிறைய லெவல்ஸ்லாம் படிப்பீங்க இல்லையா, அப்போ இன்னும் நல்லபடியாக எல்லாமே லேர்ன் பண்ணுவீங்க. இதெல்லாம் எப்படி இப்போ எதெல்லாம் நம்ம எப்படி ஹிண்ட்டாக பார்க்குறோமோ அதெல்லாம் விரிவாக பார்ப்பீங்க. சரிங்களா? பகவத்கீதையிலேருந்து எல்லாமே. இப்போ நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணுவோம். சரஸ்வதி மாதாஜி பண்ணுறீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணதி. ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஜானாஞ்சன சல்யா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி स्वपतान्तिकम्. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. सप्त कांचन गौरांगी राते वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतृप्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णु पादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी परिचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत कदाधर श्री वासाति गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे.
ஹரி போல். சரஸ்வதி மாதாஜி ஹரே ரொம்ப அழகா ஆஃபர் பண்ணியிருக்கீங்க. அதுவும் இந்த உங்களோட அந்த என்டிவர் சின்சியாரிட்டி இருக்கு இல்லையா? வார்த்தைகளே இல்ல. மாதாஜி. ஏன்னா நான்லாம் லெவல் 1 ஆரம்பத்துல இருந்தெல்லாம் ஒண்ணுமே புரியல. அப்படியே கேட்டுட்டு இருந்தேன். எதுவுமே தெரியாது. அது ஒரு 2, 3 கிளாஸ் அட்டெண்ட் பண்ணதுக்கு 2, 3 லெவல்ஸ் ஐ மீன் சாரி. லெவல் 1ஏ 2, 3 செஷன் அட்டெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஏதோ 1, 2 புரிஞ்சுது. ஆனா நீங்க வந்துட்டு இவ்ளோ அழகா அதுவும் ஒரு 6 நாள் தான் ஆயிருக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி. ரொம்ப அழகா நீங்க வந்துட்டு அத வந்து அவ்ளோ பிரயத்தனம். அது ரொம்ப முக்கியம் கிருஷ்ண பக்தியில. அது ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்க. அந்த அது ஒரு 2, 3 தடவை படிச்சு கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன் மாதாஜி. அவ்வளவுதான். எல்லாம் அதுதான் நீங்க சொல்லி அதுதான் அதுதான். தரதெல்லாம் நல்லா அப்படியே இது பண்ணேன். மீனிங் எல்லாம் அவ்வளவா தெரியல. இப்ப வாசிக்கிறேன் அவ்வளவுதான். மாதாஜி 6 நாள் தான் ஆகுது லெவல் 1 ஸ்டார்ட் பண்ணி. அதுக்குள்ளார நீங்க மங்களாச்சரண் இவ்ளோ அழகா ஆஃபர் பண்றீங்க. அது வந்து ரொம்ப வந்து சிறந்த ஒரு விஷயம். இதே மாரி எல்லா பக்தி சேவையில எல்லாத்துலயும் நீங்க வந்துட்டு நல்லபடியா என்டிவர் பண்ணி, நல்லபடியா சிறந்த பக்தராகணும். அத வந்து நானு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரிங்களா? பகவான்டி ஆச்சாரியர்கள்ட்ட எல்லாருக்குமே, எல்லாருக்குமே. அதனால எல்லாருமே வந்துட்டு நம்ம மண்டே அன்னைக்கு நம்ம வந்துட்டு லேர்ன் பண்ணுவோம். 2:30க்கே ஜாயின் பண்ணி மங்களாச்சரண் நம்ம நல்லபடியா ரிசைட் பண்ணறதுக்கு லேர்ன் பண்ணுவோம். எல்லாருமே நல்லபடியா ஆஃபர் பண்ணுங்க. அது மாரி நெறைய சாண்டிங் பண்ணுங்க. சரிங்களா? இந்த லெவல்ஸ்ல எல்லாத்துலயும் அப்படியே வந்துட்டு கன்டின்யூ பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே தெரியாம அ நீங்களே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரியலைசேஷனுக்கு வந்திருப்பீங்க. அது ஏன்னா எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கிறதுனால அது நம்மளுக்கே தெரியாது. நம்ம இதெல்லாம் தனியா பண்ணுவோமான்னு பார்த்தா தெரியாது. ஆனா இன் இது என்னோட அனுபவத்த சொல்றேன். சரிங்களா? அப்படியே இந்த லெவல்ஸோடயே போக போக எல்லா அந்த சாதனா பக்தி வந்துட்டு ரொம்ப சிறப்பா வரும். அதனால இதுதான் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றது. ஹரிபோல் சரஸ்வதி மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓகே. ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல். பகவானோட அனுகிரகம் எல்லாமே. ஹரிபோல். ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு 6th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அத்தியாயம் 5ஓட சுருக்கம் என்னன்றத பார்த்துடலாம். சந்நியாசமா இல்ல கர்மயோகமா அப்படின்போது பகவான் வந்து 2மே முக்தி தரும். ஆனா கர்மயோகம் பண்ணணும். அதாவது பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கர்மயோகம், சந்நியாசம் அத பத்தி நம்ம பார்த்திருப்போம். நிஷ்காம கர்மயோகம் கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்குது. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நெறைய நம்ம அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் கூட பார்த்தோம்ல, தாமரை இலையில் நீர் ஒட்டாதது போல நம்ம வந்து எதுலயும் பற்றுதல் இல்லாம இருக்கணும். புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். பண்டித சம தர்ஷன இந்த மாரி நெறைய நம்ம வந்துட்டு விஷயங்கள்லாம் பார்த்தோம். இல்லைங்களா? நேத்தைக்கு கண்டென்ஸா சொல்லணும்னா, மெட்டீரியல் விஷயங்கள்ல நம்ம கடமைய செய்யணும். ஆனா பற்றுதல் இல்லாம பண்ணணும். அதுதான் நிஷ்காம கர்ம யோகா. சரிங்களா? அதே சமயத்துல நம்ம வந்து பக்தியும் பண்ணணும். அப்ப கிருஷ்ணர் மீது கவனத்தை செலுத்துவதன் மூலம் விடுதலை. விடுதலைன்றது லிபரேஷன். சரிங்களா? பகவான் மேல நம்ப அ பக்தி, அதாவது பகவான்கிட்ட பக்தி பண்ணும்போது நமக்கு லிபரேஷன் கிடைக்குது அப்படின்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதுல என்ன நம்ம பார்த்ததுன்னா, மெட்டீரியல் உலகத்திலேருந்து விலகி இருக்கணும். ஆனா கடமைகளே செய்யணும், பற்றுதல் இல்லாம. அதே சமயத்துல கிருஷ்ண பக்தியில சிறப்பா இருக்கணும். அத நம்ம லேர்ன் பண்ணணும். அதான் கிருஷ்ண உணர்வில் செயல்கள் அப்படின்றது. இப்ப நம்ம அத்தியாயம் 6 அதுதான் நம்ம பார்க்க போறோம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். சரிங்களா? அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்னென்ன? ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள் அப்படின்றது. அப்புறம் தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன? அப்புறம் பக்தி யோகம் மிகவும் உயர்ந்த யோகம் அப்படின்றத சொல்லி பகவான் வந்து கன்க்ளூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பக்தி யோகம் நம்ம நல்லபடியா நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? பகவானோட அனுகிரகத்துல. இப்ப நம்ம இத அப்படியே ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். யோகம்னா என்னன்றது நம்ம ஃபர்ஸ்ட் கர்மயோகத்திலே நம்ம பார்த்தோம். 3rd சாப்டர்லயே ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிற ஒரு சாதனம் அப்படின்றது. சரிங்களா? ஒரு லிங்க் அப்படின்றது. இப்ப நம்ம பார்க்கறது வந்து அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம்னா முனிவர்கள் தான் தபஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுதான். அந்த முறை தான். ம். அதுல அதுல என்னன்னா அஷ்ட அங்க யோகம். அஷ்டன்னா 8. சரிங்களா? நம்ம நெறைய அதெல்லாம் படிச்சிருக்கோம். சான்ஸ்கிரிட்ல இல்லைங்களா? அஷ்டகம் அப்படின்னு நெறைய வாசிக்கிறோம். அ லக்ஷ்மி அஷ்டகம் அந்த மாரி நெறையா வாசிக்கிறோமா, அது மாரி அஷ்ட அப்படின்னா 8. அங்க அப்படின்னா அங்கங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் இணைப்பு. யோகான்றது இணைப்பு. ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கிற ஒரு நிலை. ஸோ 8 அங்கங்களை கொண்ட இணைப்பு தான் அஷ்டாங்க யோகம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரண, தியான, சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யமம் அப்படின்றது என்னன்னா வெளிப்புற பண்புகள் அப்படின்னு பார்க்குறோம். நியமம்ன்றது உட்புற பண்புகள். ஆசனம்ன்றது அந்த இந்த
பத்மாசனம் இதெல்லாம் அமர்ந்து பண்ணுவாங்க. இல்லன்னா ஒரு கால்ல நின்னுட்டு பண்ணுவாங்க. அந்த மாரிலாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாரி அது வந்து ஆசனம் அப்படின்றது. பிராணாயாமம்ன்றது மூச்ச வந்துட்டு பேலன்ஸ் பண்றது. நம்ம உடம்புக்குள்ளார 10 வகையான காற்றுகள் இருக்கு. அத வந்து பேலன்ஸ் பண்ணணும். நம்மளோட ஆயுள் காலமே வந்து நாட்கணக்கு கிடையாது. சுவாச கணக்கு தான் சொல்லுவாங்க. அதே மாரி அ நம்மளோட எமோஷன்ஸோட அந்த சுவாசமும் வந்துட்டு நம்மளால சம்மந்தப்படுத்த முடியும். ரொம்ப கோபமா இருந்தது அப்படின்னா, அப்படியே ஒரு மாரி மூச்சு வாங்கும் இல்லையா? டென்ஷன் ஆனோனே அப்படியே ஒரு டென்ஷன்ல அப்படியே பயத்துல அப்படியே மூச்செல்லாம் வாங்கும். சமமா இருக்க மாட்டோம். இல்லைங்களா? அதெல்லாம் நம்மளால உணர முடியுது. அதனால இந்த சுவாசம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அத வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றது. அது வந்து பியூராவும் வச்சுக்கணும். அதாவது பிரத்யாகாரன்றது புலன்களை கண்ட்ரோல் பண்றது. இந்த நிலையில புலன்கள கண்ட்ரோல் பண்ணுவாங்க. தாரணைன்றது மனதை கண்ட்ரோல் பண்றது. சரிங்களா? மைண்டு. அதுக்கப்புறம் அந்த எல்லாமே இப்ப கண்ட்ரோலா இருக்கும்போது தியான நிலையில வருவாங்க. அதையே நல்ல பெர்ஃபெக்ஷனுக்கு கொண்டு வரும்போது சமாதி. அப்ப வந்துட்டு வெளியில என்ன நடந்தாலும் அவங்களுக்கு அதோட பாதிப்பு இருக்காது அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ இந்த மாரி 8 அங்கங்களை கொண்டது. இப்ப நம்மகிட்டயே வந்துட்டு பாடி பார்ட்ஸ்லாம் இருக்கு. ஏதாவது ஒரு கையோ, இல்ல காலோ ஏதோ ஒண்ணு சரியா இல்லன்னா, என்ன சொல்லுவாங்க? டிசேபிள்டு பெர்சன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாரி இந்த 8 அங்கங்கள்ல எல்லா அங்கமும் முக்கியம். வெறுமனே தியானம் மட்டும் பண்ணிடலாமா? வெறுமனே தாரணை மட்டும் பண்ணலாமான்னா அப்படிலாம் இல்ல. சரி யமம் மட்டும் பண்ணலாமான்னா அப்படிலாம் இல்ல. எல்லா அங்கங்களும் நல்லபடியா யமாலேருந்து ஆரம்பிச்சு சமாதி நிலை வரைக்கும் வரும்போது, அந்த தியான யோகா அப்படின்றது முழுமையடையுது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அ இதே வந்து வெளிப்புற பண்புகள் அப்படின்றது நம்மள சுத்தி வெளியில உள்ள விஷயங்கள். நம்ம வந்து சாண்டிங் பண்ணும்போதே இத வந்து நம்ம நல்லபடியா பண்ணணும். சரிங்களா? அஷ்டாங்க யோகம் நமக்கு ரெக்கமெண்டட் கிடையாது. ஏன்னா அர்ஜுனர் சொல்லிடுவாங்க. பகவான் எல்லாம் அஷ்டாங்க யோகம் நிலையெல்லாம் சொன்னதுக்கப்புறம், நான் காத்த கூட கண்ட்ரோல் பண்ணிடுவேன். ஆனா, மனத என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது எனக்கு ரொம்ப சிரமமா தெரியுது. அப்படின்றத அர்ஜுனர் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பகவான் வந்து மனத எப்படி கட்டுப்படுத்துறதுன்றத குறிப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் பக்தி யோகம் பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனாலும் இத நம்ம என்ன பண்ணணும்? அப்ப எதுக்கு இந்த அஷ்டாங்க யோகம் நமக்கு இருக்குன்னா, இதையே நம்ப முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வரணும். எப்படி அப்படின்னா, இது நம்ம இப்ப சாண்டிங் பண்றோமா, அப்ப வெளிப்புற பண்புகள். நம்ம இருக்கிற இடம் வந்துட்டு ரொம்ப தூய்மையானதா இருக்கணும். அமைதியானதா இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரியான பாதுகாப்பானதா இருக்கணும். அதுக்கப்புறம் உட்புற பண்புகள் இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? எவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு தூங்கணும், எவ்வளவு வேலை செய்யணும், எவ்வளவு பொழுதுபோக்கணும் அப்படின்றத இதுல நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா, இப்ப அதெல்லாமே இப்ப பேலன்ஸ்டா இல்லாததுனால தான் எல்லா சிரமத்துக்கும் அடித்தளம். அப்ப எவ்வளோ அழகா நமக்கு வந்து லைஃப் மேனுவல்ன்றோமே பகவத்கீதை. இதுதான் காரணம். அழகா எவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு தூங்கணும், எவ்வளவு வேலை செய்யணும், எவ்வளவு ரெக்ரியேஷன் பண்ணணுன்றத பகவான் இதில ரொம்ப அழகா குடுத்துருப்பாங்க. ஆனா, இப்ப என்ன ஆகுது? நைட் 1 மணிக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது, 2 மணி வரைக்கும் முழிச்சுட்டு இருக்கிறது, காலையில 11 மணிக்கு எந்திரிக்கிறது, இல்லைங்களா? அப்புறம் முழுக்க நைட்டு டியூட்டில வேலை பண்றது, பொழுதுபோக்கே தான் வாழ்க்கை, வாழ்க்கையே தான் பொழுதுபோக்குன்ற மாரி ஆயிடுறது. அப்புறமா எனக்கு அமைதி இல்ல, நிம்மதி இல்ல, உடம்புல ஆரோக்கியம் இல்லன்ட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அது வருத்தப்பட்டுப்பாங்க. என்ன பிரச்சனைன்னா, அந்த இயற்கையோட ஒன்றி வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல லைஃப்ப வாழாதது தான் அதுக்கு காரணம் அப்படின்றது. சரிங்களா? அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த உட்புற பண்புகள் அப்படின்றது. ஆசனம் அப்படின்றது அந்த உட்காரும் விதம், அந்த அவங்க தபஸ் பண்ற இப்ப நம்ம சாண்டிங்ல பண்றோம் இல்லையா? அப்ப நம்ம உட்காந்து பண்ணுவோம். அது நம்ம நல்லா ஸ்ட்ரெய்ட்டா உட்காந்து பண்ணணும். பிராணாயாமம் அதுவும் வந்துட்டு நம்ம சாண்டிங் பண்ணும்போது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி, அந்த முடிக்கும்போது அந்த ஒரு மூச்சும் வந்துட்டு அதுக்கு ஒரு தனி ஒரு முன்னாடிலாம் ஒரு கிளாஸே குடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஆம், எனக்கு அது அவ்வளோ இன் டெப்த் தெரியாது. அந்த டீட்டெயில்ஸ் இருந்ததுன்னா நான் அப்புறமா சொல்றேன் நானு. சரிங்களா? பிரத்யாகாரா அப்படின்றது புலன்கள கண்ட்ரோல் பண்றது. சரிங்களா? நம்மளோட புலன்கள முழுக்க முழுக்க ஜட உலக விஷயங்கள்ல கொண்டு போகாம இருக்கிறது. சாண்டிங் அப்பவும். தாரணை சாண்டிங் பண்ணும்போது மனதை கண்ட்ரோல் பண்றது. புலன்கள கண்ட்ரோல் பண்றதுன்னா, சில சமயம் என்ன பண்ணுவோம்னா, சாண்டிங் இந்த பக்கம் போணும், இந்த பக்கம் மொபைல் பார்ப்போம். ஒரு டிங்குன்னு ஒரு சவுண்ட் வந்துச்சுன்னா, உடனே மொபைல் எடுத்து பார்க்குறது. என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு. இல்லையா? அந்த மாரிலாம் இல்லாம பண்றது. தாரணைன்றது மனதை ஒருநிலைப்படுத்தி ஏன்னா சாண்டிங் பண்ணும்போது நெறைய என்ன செய்யணும், இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் பெண்டிங் இருக்கு, யார்ட்ட என்ன பேசணும் அதெல்லாம் ஞாபகத்துக்கு அந்த மாரிலாம் இல்லாம மனதை கண்ட்ரோல் பண்றது. அப்புறம் தியான நிலையில மனதை பகவான் மேல ஒருமித்து நம்ம சாண்டிங் பண்ணணும் அப்படின்றத நம்ம அப்ளை பண்ணலாம். ட்ரை பண்ணலாம். சரிங்களா? இப்ப நம்ம வந்து 5.27, 28 ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். இது 5வது சாப்டர்ல நம்ம பார்த்தது எதனால இப்ப நம்ம இப்ப 6த் சாப்டர்ல பார்க்குறோம்னா, இதுல தான்
அந்த அஷ்டாங்க யோகத்தின் முறையை சொல்லியிருப்பாங்க பகவான். அதோட கண்டினியூஷன் தான் சிக்ஸ்த் சாப்டர் வருது. சரிங்களா? யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறீங்களா மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. பிரணாம்ஸ். பிரணாமாயா. அத்தியாயம் 5 கர்மயோகம். ஸ்பர்ஷான் கிருத்வா பஹீர் பாஷ்யாம்ஸ் சசுஷ் சைவாந்திரே ப்ருவோ பிரணாபௌனௌ சமௌ கிருத்வா நாசாப்யத்ர சாரிணௌ யதேத்ரிய மனோ புத்திர் முனிர் மோஷ பிரயாண விஹதேஷா பயக்ரோதே ய சதா முக்த ஏவச. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி நாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சய முக்தி அடைந்தவனே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. இங்க நம்ம இப்ப இந்த அஷ்டாங்க யோகம் 8 அங்கங்கள் பார்த்தோமா, அதுதான் இங்க பகவான் 5வது அத்தியாயத்துல 27, 28 ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? புலனின்ப விஷயங்கள் அதை வெளியில் நிறுத்தி புருவ மத்தியில கண்கள் பார்வையை நிறுத்தி இந்த புருவ மத்தியை பார்த்து தியானிக்கிறது. சரிங்களா? அப்புறம் அந்த பிராணாயாமம், நாசி உள் சுவாச வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம் தாரணை, அது புலன்கள் பிரத்யாகாரா. சரிங்களா? இதெல்லாம் படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதிகள் இந்த நிலையை ஏன் ஃபாலோ பண்றாங்க? இப்ப இந்த அஷ்டாங்க யோகம் இருக்கு, இது யார் இதை கையில் எடுத்து பண்ணுவா அப்படின்னா, யாருக்கு முக்தி வேணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆன்மீகவாதிகள் தான் முக்தி விரும்புவாங்க, அவங்கெல்லாம் பண்ணணும். அந்த நிலையில் அவங்க ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த ஆசைன்றது ஜட பாடிலி பிளாட்ஃபார்மில் நம்ம விருப்பப்படுறது இல்லையா? அதாவது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். பயமும் இது நம்ம சரீரம் சார்ந்த விஷயத்தில் தான் பயம் வரும். ஆத்ம நிலையில் பயம் நமக்கு கிடையாது எப்பயும். ஏன்னா பகவான் நம்மளை உதாசீனப்படுத்த மாட்டாங்க. எப்பயும் நம்ம பகவான் கூட தான் இருக்க போகிறோம், நம்மளாம் எப்பயுமே தான் இருக்க போகிறோம் இல்லையா? அப்போ பயம் எங்கேருந்து வரும்? அன்சர்டினிட்டி ஆத்மாவுக்கு கிடையாது, சரீரம் சார்ந்த விஷயங்களுக்கு தான். அதனால சரீரம் சார்ந்த விஷயத்தில் தான் நம்மளுக்கு பயம்ன்றதே வரும். அதுக்கப்புறம் கோபம், ஆசை நிறைவேறலைன்னா நம்மளுக்கு கோபம் வரும் இல்லையா? ஆனால் நமக்கு பக்தியில் எவ்வளோ விருப்பப்படுறோமோ அதெல்லாம் நல்லபடியாக நமக்கு நிறைவேறும் பகவானோட அனுகிரகத்தில். ஸோ அதனால் நம்மளுக்கு தோல்வின்றது கிடையாது. ஏன்னா பக்தியில் என்றைக்கும் தோல்வியோ குறைவோ கிடையாதுன்னு 2.40 ஸ்லோகத்தில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்போ இந்த ஆசை, பயம், கோபம் இதெல்லாம் எதில் தான் இருக்குது அப்படின்னா சரீரம் சார்ந்த விஷயங்களில் தான் இருக்குது. அப்போ அதுலேருந்து விடுபடுகிறான். சரிங்களா? யார் அஷ்டாங்க யோகத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ, எப்போதும் இந்நிலையில் இருப்பவர், யாரெல்லாம் இந்த அஷ்டாங்க யோக முறையில் இருக்காங்களோ அவங்க நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத மிக பார்க்கணும். அந்த தியானம் நிலையில் இருக்கும்போதே அவங்க இந்த சரீரம் சார்ந்த விஷயங்கள்ல என்கேஜ் ஆகாமல் ஆத்ம நிலையில் இருக்காங்க இல்லையா? முக்தி அடைந்தவனே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ 6.6 ஸ்லோகம் நம்ம வாசிக்கணும். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் வாசிக்கிறீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிட்டோம். பந்துர் ஆத்மாத் மனஸ்தஸ்ய ஹேனாத்மைவாத்மனா ஜித அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தே தாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஹரி போல். இப்ப நம்மளுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு டாஸ்க் இருக்கு நமக்கு. சரிங்களா? இந்த ஸ்லோகம் படிச்சதுக்கு அப்புறம் நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம், நம்மளை சுத்தி உள்ள எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நினைப்போம் இல்லையா? நம்ம குழந்தைங்கள்லேருந்து, ஹஸ்பண்ட்லேருந்து, இன்லாஸ்லேருந்து எல்லாம் நம்மளை சுத்தில எல்லாம் நம்ம சொல் பேச்சை கேட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும் இல்லைங்களா? அட்லீஸ்ட் நம்மளை அப்போஸ் பண்ணாமலாவது இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் இப்போ ப்ராப்ளமே இல்லை. சரிங்களா? நம்மளுக்கு என்னென்னா நம்மளோட மனம், அதை தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சரியான முறையில் தாட்ஸை கொண்டு வரணும் அப்படின்றது. சரிங்களா? மனம்னா தாட்ஸ் தானே. அப்போ மனம் இந்த கடலில் வர அலைகள் மாதிரி எண்ணங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், நிற்காது இல்லையா? அது பாட்டுக்கு ஒன்று மாதிரி ஏதாவது ஒரு ரிலேட்டிவாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று நம்ம நினைப்போம், அது தொடர்ந்து இன்னொன்று வரும். இன்னொன்று இப்போ 3 நினைச்சோம் அப்படின்னா சந்திரன் நினச்சோன்னா உடனே அது ரிலேட்டடாக ஏதாவது நம்ம அதை எங்கே பார்த்தோம் அப்படின்ற மாதிரி அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம நினச்சோன்னா அது உடனே கனெக்ட் பண்ணிக்கிட்டே வருவோம்ல, அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் எண்ணங்கள் அப்படின்றது. அப்போ அதில் நிறைய என்னென்னா நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயந்தான் வரும்
ஏதாவது நம்மளுக்கு விருப்பம் இல்லாத விஷயம்தான் நிறைய நம்மளை பாதிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஆசை, கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இந்த மாதிரி அனர்த்தங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ இவ்வளவு எப்பயுமே ஆக்டிவாக ஆன்சைட்டியோடு இருக்கிற மனசை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வெல்லணும். அதை தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும். சரிங்களா? அப்படி அந்த மனம் வந்து நம்ம கண்ட்ரோல் இருக்குன்னா அது நமக்கு நண்பன். இல்லை அப்படின்னா அது நமக்கு விரோதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்போ நம்ம மனதை கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா அது பொதுவாக என்னென்னா பாட்லி பிளாட்ஃபார்மில் தான் இருக்கும். சரிங்களா? இந்த ஆசை, கோபம், லோபம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் சார்ந்து ஆன்சைட்டியோட இதுதான் நிலை 1.1.10 ஸ்லோகத்தில் கூட பாகத்தில் அதான் நம்ம பார்க்குறோம். எப்பயும் சஞ்சலமாக இருக்கும். இதுலேயும் அதான் அர்ஜுனர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட மனதை நம்ம என்ன பண்ணணும்னா பக்தி மார்க்கத்துக்கு நம்ம கொண்டு வரணும். அப்போ அது நண்பனாகும். இல்லைன்னா அது நமக்கு மிகப்பெரிய விரோதி. ஏன்னா ஜனவுலக விஷயங்கள் அது சஞ்சாரம் பண்ணி என்ன ஆகும், நம்ம தாட்ஸ் அது நமக்கு நன்மையை கொண்டு வராது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நம்ம 6.10 ஸ்லோகம் வாசிக்கணும். யாருக்கு வாசிக்க இருப்ப இருக்கு? யாருக்கும் வேண்டாமா? சரி, நான் ஓகே. வாசிக்கணும் மாதாஜி. வாசிங்க மாதாஜி, அவசியம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 6. ம். அதுக்குள்ள ஏதோ வரும். 6.10. அத்தியாயம் 6 ஸ்லோகம் 10. யோகி யுஞ்சித சதர்தம் ஆத்மானம் ரஷசி ரஹசி சிதித ஏகாகியத சித்தாத்ம நிராஷீர் அபரிக்ரஹ. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளில் இருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிவல் மாதாஜி. சுப்ராஷ்டிகத்துக்கு ஒரே ஒரு நிமிஷத்தை வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. சாரி. வந்துட்டு இப்போது யாரெல்லாம் இன்னும் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணலையோ அவங்களாம் வந்துட்டு சேட் பாக்ஸில் உங்களோட பேரும் ஃபோன் நம்பரும் போட்டுருங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். யாரெல்லாம் யோக முறையில் இருக்கோமோ, அதாவது யோகம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆத்மாவும் பரமாத்மாவும் இணைக்கும் சாதனம் அப்படின்றது. ஸோ அந்த முறையில் நம்மளை எப்பயுமே நம்ம பக்தி மார்க்கத்தில் நம்ம இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் உடல்போது ஆக்டிவிட்டீஸ், சரிங்களா? நம்மளோட செயல்கள், மனம், தாட்ஸ், நம்மளோட எண்ணங்கள், மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அதுதான் யோகம் இல்லையா? ஆத்மா பரமாத்மா இணைக்கும் சாதனம். அப்போ நம்மளோட ஆத்மா எப்படி பகவானுடைய சம்மந்தப்பட்டு இருக்கணும் அப்படின்னா, நம்மளோட செயல்கள், நம்மளோட எண்ணங்கள், ஆத்மா இதெல்லாம் என்ன பண்ணணும்? எப்பயும் பகவான் தொடர்பில். அப்படின்னா எப்பயும் பகவான நாம ரூப குண நிலைகளில் நம்ம ஈடுபட்டிருக்கணும். ஏது கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம், சரிங்களா? ஆனால் உயர்ந்தது பக்தி யோகம். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து, சரிங்களா? பர்டிகுலர் இங்கே வந்து இந்த அஷ்டாங்க யோக முறையை நம்ம பார்க்குறோம். தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். உரிமை உணர்வுகளில் இருந்து, ஆசைகளிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். இந்த ஜடவுலக விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம விலகி இருக்கணும் அப்படின்றது. இதெல்லாம் வந்துட்டு அந்த யோகியோட நிலை அடையாளங்கள், சரிங்களா? அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ப்ரொசீஜர்ஸாக நம்ம இங்கே பார்க்குறோம். மாதாஜி 6.11, 12 யாரும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? பிரபுஜிஸ் மாதாஜிஸ். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதுக்கு முன்னாடி உள்ளது யமா
6:10 அப்படின்னு போடுறது யமா அப்படின்னா ஆ, மீனிங் என்ன இது? அதுதான் பார்த்தல வெளிப்புற பண்புகள். யமான்றது வெளிப்புற பண்புகள். அதாவது நம்மள சுத்தி அதாவது வெளிப்புற பண்புகள், எக்ஸ்டர்னல் டிசிப்ளின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஆ, இருக்கிற இடம் வந்து ரொம்ப பாதுகாப்பானதா இருக்கணும், அமைதியானதா இருக்கணும் இல்லைங்களா? தூய்மையானதா இருக்கணும். ஒரு இப்ப தபஸ் பண்ண போறவங்களுக்கு அதுவும் வந்து தேவைப்படும் இல்லைங்களா? அந்த ஒரு இந்த நிலையில யமம் இந்த ரவுண்டுல யமம்னு சொன்னீங்களா அதுதானா அது யமா? அதுதான். அதுதான். ஓகே மாதாஜி, ஆ, தேங்க்யூ ஆ, மாதாஜி. ஆ. இப்ப இங்க வந்து 6.11, 12 ஸ்லோகம் நம்ம மாதா வாசிக்கலாம். ஆ, யாரும் படிக்கலன்னா நான் படிக்கிறேன். அவசியம் மத்தாச்சி வாசிக்கிறேங்க. ஹரே ஆ, கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண. ஆ. ஆசனா ம், 6, 11, 12 ம், शुचौ तेषे प्रतिष्ठाप्य स्थिरम् आसनम् आत्मन नात्युच्छ्रितं नातिनीचं सैराजिन कुशोत्तरम् ம், तत्रैकराक्रं मन कृत्वा यत सिद्धे क्रिय उपविश्यासने पुज्यात् யோகம் ஆத்ம விசுத்தையே. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்ப்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஹரே ஹரே கிருஷ்ணா. போல், ஹரே கிருஷ்ண மத்தாச்சி. இப்ப இது வந்து இந்த ஆசனம்ன்ற நிலை இருக்கு இல்லைங்களா? இதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுல என்னன்னா, நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? முனிவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, தபஸ் பண்ணும்போது அப்படின்றது. தனிமையான இடத்துல இருப்பாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லையா? அதுக்கப்புறம் நிலத்துல வந்து தர்பை புல் அப்படின்றத பரப்பியிருப்பாங்க. அந்த தர்பை புல்லுக்கு ஒரு விசேஷம்னா, அது ரொம்ப புனிதமானது அது. நம்ம யூஸ் பண்றதுல. இன்னொன்னு வந்து, அது வந்து இந்த பூச்சி இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு வராதுங்களாம். அந்த தர்பை புல் இருக்கிற இடத்துல. ஸோ அதனாலயும். ஏன்னா பொதுவா என்னன்னா காட்டுல தானே தபஸ்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த ஒரு ரீசனும் வந்து தர்பை புல்லுக்கு சொல்லுவாங்க. அதுக்கு மேல மான் தோல் இந்த மாரி இதெல்லாம் வச்சிருப்பாங்க. அதுக்கு மேல மென்மையான துணி, பட்டு துணி எதுவும் போட்டு, அதுக்கு மேல என்ன பண்ணுவாங்க, அவங்க தியானம் பண்ணுவாங்கன்றத பார்க்குறோம். அந்த ஆசனமும் வந்துட்டு ரொம்ப உயரமாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்வாவும் இருக்கக்கூடாது. மிதமான ஒரு நிலையில இருக்கணும் அப்படின்னுவாங்க. ஏன்னா ரொம்ப தாழ்வா இருந்தாலும் தியானம் பண்ணும்போது, இதெல்லாம் வந்துட்டு இந்த ஒரு பாதுகாப்பு கருதி, சரிங்களா? இந்த ரெப்டைல்ஸ் அந்த மாரி விஷயங்கள்லாமும் வரும். அதே மாதிரி ரொம்ப உயரமா இருந்ததுனாலும், அந்த நிலை தியானிக்கிற நிலையில ஃபால் டவுன் ஆவறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால ரொம்ப உயரமாவும் இல்லாம, ரொம்ப தாழ்வாவும் இல்லாம இருக்கணும். புனிதமான இடமா இருக்கணும். சரிங்களா? தூய்மையானதா, புனிதமா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்திரமாக அமர்ந்து, பத்மாசனம் இந்த மாரி ஆசனத்துல அமர்ந்து, மனம், புலன்கள், செயல்கள் சரிங்களா? இதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு அத நம்ம பார்க்குறோம். அந்த மாரி நம்ம மனதை ஒருமுகப்படுத்தி, இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக, மனதை நம்ம ஏன் கட்டுப்படுத்தணும்னா, ஏகப்பட்ட கன்டாமினேஷன்ஸ் வருது இல்லையா? இந்த அனர்த்தங்களோட சேர்ந்து தாட்ஸ் நம்மள ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணுது இல்லையா? அத வந்து நம்ம என்ன பண்றோம்? அமைதிக்கு கொண்டு வரும். சரிங்களா? தூய்மைப்படுத்துறோம். அதான் இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். அப்ப இது இந்த இந்த முறையில எதுக்காக ஃபாலோ பண்றாங்கன்னா, பியூரிஃபிகேஷனுக்கு. சரிங்களா? அந்த சரீரம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து உயர்ந்து ஆத்ம நிலைக்கு வர ஒரு நிலை தான் இந்த அஷ்டாங்க யோகம் அப்படின்றது. இப்ப பிரத்யாகார பத்தி நம்ம இதுல பார்க்குறோம். 6.15 ஸ்லோகம். யாரு வாசிக்கிறீங்க? இப்ப இப்ப வரைக்கும் உஷா மாதாஜி, சரஸ்வதி மாதாஜி வாசிச்சுட்டு இருக்காங்க. வேற யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? மாதாஜி ஆ, ஹரே கிருஷ்ணா. மாமா அவசியம் வாசிச்சு கொடுங்க சுப்புலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ம், ம், பிரத்யஹாரா ம், யுஜ்ஜன்ன ஏவத் சாத்மானம் யோகி நியதமானஸ்ய ம், ஷாத்திம் நிர்வாண பரமாம் மத் சம்சதாம் ம், சம்ஸ்தாம் அதிகச்சதி. ம், இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்தி பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌத்திக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். ஹரி போல். பிரத்யாகாரா அப்படின்றது என்னன்னா, புலன்களை கண்ட்ரோல்ல வச்சுக்கிற நிலை. சரிங்களா? அப்போ உடல், மனம், செயல்கள் இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி. இந்த இது பிராணாயாமம் பண்ணும்போதே ஆல்மோஸ்ட் பாதி அவங்க பிராக்டிஸ் பண்ணிடுறாங்க இல்லைங்களா? இந்த பிரத்யாகாரன்றது
புலன்களை ஒழுங்குபடுத்துறது. ஸோ இப்போ வந்து அந்த மனம் உடல் செயல்கள் இதெல்லாம் வந்து இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி ஓரளவுக்கு அந்த மெடிடேஷனில் ஃபோக்கஸில் வரவங்க தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்க்கை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகிறான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். யார் ஒருத்தவங்க இந்த மாதிரி மனம் செயல்கள் அதுக்கப்புறம் வந்து ஆக்டிவிட்டீஸ், இது உடல் சம்பந்தமான விஷயம், இது எல்லாத்தையும் யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ சரிங்களா, அவங்க பகவானோட திருநாட்டை அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே இந்த ஸ்லோகத்தில் பார்க்குறோம். ஒரு நிமிஷம். 6.16 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? யாருக்கும் என்னம்மா? வாசிக்கிட்டீங்களா மாதாஜி? அவசியம் ஸ்ரீ வித்யாசாச்சி வாசிச்சு கொடுங்க. न सैकान्तम् अनश्नतः न सादिस्वप्नशीलस्य ஜாகிரதோ நைவ சார்ஜுனா. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகியாவதற்கான வாய்ப்பே இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரி போல். ஸோ இதுவும் நம்ம இப்போ ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் சரிங்களா. ஏன்னா வந்துட்டு ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப கம்மியாக சாப்பிட்டாலும் சரி, என்ன ஆகும், நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாது சரிங்களா தியானத்தில். அதே மாதிரி ரொம்ப தூங்கினாலும் சரி, கம்மியாக தூக்கமே இல்லாமல் இருந்தாலும் சரி, அவங்களும் யோகத்தை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதனால தான் ஆயுர்வேதிக் முறைப்படி சரிங்களா, நம்ம வந்து பக்தி சதாச்சார் கிளாஸில் கூட நம்ம பார்ப்போம் ஆயுர்வேதிக் முறைப்படி எப்படி நம்ம உணவு எடுத்துக்கணும் அப்படின்றத வைஷ்ணவ எட்டிகேட்ரி நம்ம பார்க்குறோம். அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு காற்று அப்படின்னு வந்து நம்ம உணவு எடுத்துக்கணும். அதுவும் அந்த சரியான நேரத்தில் எடுத்துக்கணும். ரொம்ப அன்டைமெல்லாம் எடுத்துக்க கூடாது சரிங்களா. இந்த முறையில் அதுவும் சாத்வீக உணவாக எடுத்துக்கணும், பிரசாதம் எடுத்துக்கணும். அப்படியே எல்லாம் எடுத்துட்டு வரும். இப்படி நம்ம வந்துட்டு உணவு பழக்கத்தை நம்ம வச்சுக்கணும் அப்படின்றத நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயம் சரிங்களா. ஆனால் இப்போ என்ன ஆகுது, இது எதுவுமே ஃபாலோ பண்ணுறதில்ல, டைமுக்கு சாப்பிட்றதில்ல, அதே மாதிரி சாத்வீக உணவும் எடுத்துக்கிறதில்ல, அதிகமாக சாப்பிட்றது இங்கே வரைக்கும் இல்லையா, பிடிச்ச சாப்பாடுன்னா என்னையும் சேர்த்து. ஸோ அந்த மாதிரி அப்படிலாம் இருந்தால் என்ன ஆகும், நமக்கு அந்த யோகம் அப்படின்றது ஃபோக்கஸ் வந்துட்டு வராது. அதே மாதிரி ரொம்ப தூங்கினாலும் லேசினஸ் ஆகிடுவோம். தூக்கமே இல்லைனாலும் நம்மளுக்கு ஒரு மன அமைதி இல்லாமல் இருப்போம் இல்லைங்களா, ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதுவும் அது நம்மளே உணர முடியும். ஸோ அதனால் இந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கணுன்றது எவ்வளோ அழகாக பகவத்கீதையில் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு நான் ஃபஸ்ட்டு இந்த ஸ்லோகத்தை பார்க்கும்போது அதான் நினச்சேன், எவ்வளவு சாப்பிடணும் எவ்வளவு தூங்கணுன்றதெல்லாம் நம்மளுக்கு பகவத்கீதையில் அழகாக கைட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா. அதனால் இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம மீறி மீறி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறது, டிசீஸ் வர்றது, அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாகிடுது இல்லையா, இதெல்லாம் சரியாக ஃபாலோ பண்ணதுனால. அதனால் தப்பு யார் மேலே, நம்ம மேலே. அதுதான் உணர வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது அதில். ஓகே, அப்போ இப்போ வந்து நம்ம வந்து நியமா பற்றி பார்க்குறோம். இங்கே நியமம் இருக்கு இல்லையா, உட்புற பண்புகள். அது யாருக்கு விருப்பம் இருக்கு? நான் வாசிக்கிட்டேங்க மாதாஜி. அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. நியாமா அத்தியாயம் 6 17வது ஸ்லோகம். யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மஷு யுக்த ஸ்வப்னாவ போதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஹரே கிருஷ்ணா. அஷ்டாங்க யோகம் நம்மளும் ஃபாலோ பண்ணணும், அதுதான் சரிங்களா. ஆக்சுவலாக நம்ம சாண்டிங் பண்ணி பக்தி யோகம் தான் பண்ணணும். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இந்த யமா நியமா ஆசனா இதெல்லாம் நம்ம வந்துட்டு அழகாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அந்த பிரத்யேகர தாரணா எல்லாமே சரிங்களா. இதில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணலன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஒரு ஸ்டேபிளான ஒரு ப்ராக்ரஸில் இருக்க முடியாது. அதுதான் அதுதான் இங்கே நம்ம பார்க்குறோம். எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பகவான். உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை அப்படின்னது ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். ரெகுலேட்டட் லைஃபாக இருக்கணும், வேதிக் கல்ச்சர் லைஃப்பில் ரெகுலேட்டடாக இருக்கணும். யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இந்த முறையில் நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோன்னா, ஒரு பழக்கங்களை வந்து நெறிப்படுத்தியவனாக இருக்கும் அப்படின்னா
நம்மளுக்கு துன்பங்களை வந்து நம்ம பெருமளவில் நீக்கிவிட முடியும்னு பகவான் சொல்லியிருக்காங்க ஸ்லோகத்தில். ஆனால் இப்போ உள்ள ப்ரெசன்ட் லைஃப்பில் நம்மளுக்கு என்ன ஆகுது? உண்ணுதலும் சரியான முறையில், உறங்குதலும் சரியான முறையில், உழைத்தலும் சரியான முறையில், இல்லைங்களா? சரியான அந்த பகல் நேரத்தில் உழைக்கிறோமா? இல்லை. அளவாக 8 மணி நேரம் தான் உழைக்கிறோமா? இல்லை, இல்லையா? அதிகப்படியாக பேராசையில் அதிகம் வேற உழைக்கிறதா இருக்குது. கேளிக்கை, அதுவுமே இப்போ வாழ்க்கையே கேளிக்கை தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு இப்போ என்ன இருக்குன்னா துன்பங்கள் நிறைஞ்சிருக்கு. எதுக்காக வாழ்க்கை ரொம்ப துன்பமயமாக இருக்குன்னா இந்த பழக்கங்களை நம்ம நெறிப்படுத்தலை அப்படின்றது. ஸோ அதனால தான் அவசியம் கிட்ஸை வந்துட்டு நம்ம வந்து பகவத்கீதையை வாசிக்க வைக்கணும். சரிங்களா? நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்பில் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும் நமக்கும். இப்போ வந்து 6.18 ஸ்லோகம் யார் ஹரே வாசிக்கிறீங்க? கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. யதா விநியதம் சுத்தம் சிததம் ஆத்மன்யோவா திஷ்டதே நிஸ்பிருஹா சர்வ காமேபியோ யுக்த இத்யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோகியானவன் அஷ்டாங்க யோக முறை ஃபாலோ பண்றவங்க யோக பயிற்சியின் மூலமாக என்ன பண்றாங்க? அவங்க மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எண்ணங்கள், சரிங்களா? அது நம்ம கரெக்டாக நம்ம வச்சிருந்தாலும் என்ன ஆகும்? ஜட ஆசைகள்லேருந்து ஈஸியான விடுபட முடியும். அதுதானே நம்ம செகண்ட் சாப்டர்லேருந்தே பார்க்குறோம். ஜட புலனின்ப பொருட்கள்லேருந்து விலகி இருக்கணும். ஏன் நம்ம வந்துட்டு வாலண்டியராக ஏன் பாவம் பண்ணுறோன்னா ஆசை தான் அதுக்கு காரணம் அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே வரோமா? ஸோ அந்த வகையில் இந்த மனம் ஆசைப்படுற விஷயம் ஜட உலக விஷயங்களா இல்லாமல் நம்ம அது முக்கியமாக நமக்கு சிரமம் தரக்கூடிய விஷயங்களா இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? தாட்ஸ் அதுக்கு தான் இனிமேல் வர சாப்டர்லாம் அதான் பார்ப்போம். சரிங்களா? தாட்ஸ் வந்து நம்ம எப்பயுமே பகவானோட நாமரூப குல லீலைகளில் பகவான் மேலே நம்ம கொடுத்தணும். நம்ம ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருக்கிறது தான் அந்த சேரியட், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குதிரை வண்டி, அதில் கயிறு தான் மனம், இல்லையா? கயிறு, அந்த குதிரையை கட்டி இருக்கிற கயிறு, அந்த இன்டெலிஜென்ட் அவங்க கையில் இருக்கிறது அந்த கயிறு, அதுதான் மனம். அதை வந்து நம்ம யார்கிட்ட கொடுக்கணும்? பகவான்கிட்ட கொடுக்கணும். அதுதான், சரிங்களா? எப்படி வந்து அர்ஜுனனோட தேர் யார் ஓட்டுனது? பகவான், இல்லைங்களா? குதிரையோட கயிறெல்லாம் அவங்க கையில் தான் இருந்தது, இல்லையா? புலன்களும் மனமும் பகவான் கையில் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு சரியான முறையில் இருக்கணும். அப்போ பகவான் கையில் இருக்கணும். என்ன பண்ணணும்? நம்ம பகவானோட நாமரூப குண நிலைகளில் நம்மளை லயிச்சு வச்சுக்கணும். அதுக்கு சோர்ஸு பகவத்கீதை பாகவதம்ல தான் அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ். சரிங்களா? அப்போ அந்த வகையில் மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னத நிலையில் நிலை பெறும் பொழுது, சரிங்களா, அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல உயர்ந்திருக்கும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா தாரணன்றது மனதை ஒரு நிலைப்படுத்துறது, பகவான் மேலே ஒரு நிலைப்படுத்துறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து தியானம் 6.19 யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிட்டுங்களா மாதாஜி? உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 19. யதா தீபோ நிவாதசுதோ நேங்கதோ சோபமா ஸ்மிருதா யோகினே யதா சித்தஸ்ய யுஞ்சதோ யோகம் ஆத்மன. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருமே ஸ்லோகம் வாசிக்கலாமே, ஏன் வந்துட்டு வாசிக்க மாட்டேன்றீங்க? எல்லாருமே வாசிக்கணும். திருப்பி வாசிக்கிறோம். ஆமா, நீங்க எல்லாம் வாசிக்கிறது சந்தோஷம். பகவானுக்கு நாங்க கொடுக்கிற சமர்ப்பணம். ஹரிபோல் மாதாஜி, கண்டிப்பா எல்லாருக்கும் சந்தோஷம். ஹரிபோல் ஹரிபோல். எல்லாருமே வாசிக்கணும், சரியா? இதுல வந்துட்டு நம்ம வாசிக்க ஆரம்பிச்சாதான் நம்மள்கிட்ட அந்த ஒரு இது போகும், அந்த ஷைனஸ். சரிங்களா? தப்பா இருக்குமோ நினைக்கக்கூடாது. எல்லாருமே வாசிக்கணும். எல்லாருமே பேசினாதான் வந்துட்டு கிளாஸ் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கும். சரிங்களா? இப்போ வாசிக்கிறவங்கள வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம்
சரிங்களா? காற்று இல்லாத இடத்துல விளக்கேற்றி வச்சா எப்படி இருக்கும் தீபம்? அழகாக முத்து மாதிரி எரியுமா? எதுவும் ஆடாது அசையாது இல்லைங்களா? அது மாதிரி மனம் எப்படி இருக்குமா? மனத்தை அடக்கி யோகி அவங்களோட தாட்ஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும், பகவான் மேலே நிலை பெற்று இருக்கும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. திவ்யமான ஆத்மாவின் மீது தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக ஈடுபட்டுள்ளார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இதில் வந்து பகவான் சூப்பர் சொல்ல மெடிடேட் பண்ணுறவங்களும் இருக்காங்க, தன்னோட ஆத்மா அதையே வந்து மெடிடேட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. சரிங்களா? ரெண்டு நிலையும் நம்ம இங்கே பார்க்க முடியும். சமாதி நிலை. இப்போ சமாதி நிலையில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? சமாதின்றது இந்த உயர்ந்த நிலை. எக்ஸாம்பிளுக்கு இப்போ யோகிலாம் வந்து நல்ல ஸ்திரமாக மெடிடேட் பண்ணிட்டு இருக்காங்க பல வருஷமா அப்படின்னும் போது அவங்களுக்கு வெளியில் என்ன நடந்தாலும் தெரியாது. வேகமாக காத்தடிச்சாலும் சரி, எறும்பு புத்து கட்டினாலும் சரி, எந்த மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, எதுவுமே அவங்கள பாதிக்கவே பாதிக்காது இல்லைங்களா? நம்ம அதை பார்த்துருக்க முடியும். நிறைய நம்ம இந்த சீரியல் எல்லாம் கூட நம்ம பார்ப்போம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? இதிகாசங்கள் எல்லாம். ஸோ அந்த மாதிரி அந்த நிலை தான் சமாதி நிலை அப்படின்றது. அந்த நிலையில் இருக்கிற பக்குவமான நிலை அது. மற்ற அங்கங்கள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி யமாவிலேருந்து தியானம் வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி சமாதி நிலையில் இருக்கிறவங்க அப்படின்றவங்களுக்கு வெளியில் என்ன நடந்தாலும் அவங்களுக்கு அந்த பாதிப்புன்றது ஏற்படாது. சரிங்களா? மனம் யோக பயிற்சியின் மூலமாக நல்ல அந்த இது யோக பயிற்சினால ஜட உலகங்கள்லேருந்து எப்படி இருக்காங்க, அவங்க முழுமையாக விலகியிருக்காங்க. சரிங்களா? தூய மனதால் மனம் வந்து ஒருநிலைப்பட்டிருக்கு. இப்போ ஆத்மா மேலே இல்லைன்னா பரமாத்மா மேலே தன்னை கண்டு அந்த நம்ம வெளியில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டு இது கிடைச்சா நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குமே, இது கிடைச்சா, இந்த ஃபோன் கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த லைஃப் ஸ்டைல் கிடைச்சா நல்லா இருக்குமே, நம்ம ஆசைப்படுறோம். அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இந்த சாப்பாடு சாப்பிட்டா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் உள்ளுக்குள்ளார அந்த ஆத்மாவில் இருக்கிற அந்த பிளிஸ் இருக்கு இல்லையா, பரமானந்தம், அதை ஒன்ஸ் உணர்ந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அதுக்கு இணையான சந்தோஷம் வேறு எதுவுமே இருக்காது. ஏன்னா இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஹாப்பினஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனந்தம். சரிங்களா? இல்லை சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் உள்ள இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் ஒன்று சாப்பிட்டாலோ நம்ம விருப்பப்பட்டது ஒன்று அடைஞ்சாலோ அது சந்தோஷம். ஆனால் பரமானந்தம் இருக்குது இல்லையா, அது ஈடிணை இல்லாதது, அது வந்து ரொம்ப உயர்ந்தது அந்த ஹாப்பினஸ்ன்றது. சரிங்களா? அதை ஒரு தடவை நம்ம வந்துட்டு ரியலைஸ் பண்ணிட்டோம், பகவானுக்கும் நமக்கு இருக்கிற அந்த பக்தியில் அந்த ஆத்மாவில் இருக்கிற பிளிஸ்ஃபுல்னஸை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா மற்றபடி இந்த ஹாப்பியாக நம்ம ஃபீல் பண்ணுறது இந்த மெட்டீரியல் விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப பெருசாக தெரியாது. சரிங்களா? அதுதான். அப்போ தூய மனதால் அதுக்கு என்ன வேணும், பியூரிஃபிகேஷன் வேணும். பார்லி பிளாட்ஃபார்மால் நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஆத்மாவில் இருக்கிற பரமானந்தத்தை உணர முடியாது. இங்கே வெளியில் இருக்கிற குட்டி குட்டி ஹாப்பினஸ் தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ இந்த நல்ல யோகம் பண்ணவங்க தன்னை கண்டு ஆத்மா அப்படின்ற நிலையில் அதில் உள்ள அந்த பரமானந்தத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க இல்லையா, தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். எந்த அளவு அவங்க வந்து இந்த அஷ்டாங்க யோகங்கள்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த எண்டிவரை பொறுத்து அந்த பரமானந்தத்தை அவங்க உணர்றாங்க. சரிங்களா? இந்த இன்ப நிலையில் ஒன்ஸ் அந்த பரமானந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அவன் திவ்யமான புலன்களின் மூலம் இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சாப்பிட்றோன்னா நாக்கு, அந்த புலன் மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுட்டோட டேஸ்ட்டை நம்ம என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் ஒன்ஸ் இந்த பரமானந்தம் ஆத்ம நிலையில் நம்ம வந்துட்டு அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த புலன்கள் வந்து தேவைப்படாது. நம்ம இந்த கண்ணாலேயோ இந்த காதாலேயோ இந்த மூக்காலேயோ இந்த வாயாலேயோ எல்லாம் நம்ம அதை அனுபவிக்க மாட்டோம். அந்த புலன் எப்படி இருக்குன்னா தெய்வீகமான புலன். சரிங்களா? மூலம் எல்லையற்ற இப்போ நம்ம அனுபவிக்கிறோம்ல, இப்போ நம்மளுக்கு ஒரு பிடிச்ச சாப்பாடு இருக்குது, எவ்வளவு சாப்பிடுவோம், ஓரளவு சாப்பிடுவோம். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன ஆகிடும், ஒரு 20-30 குலோப் ஜாமுன் கொடுத்து சாப்பிடுன்னா என்ன ஆகிடும், ஆரம்பத்தில் நம்ம எவ்வளோ அன்லிமிட்டடாக சாப்பிடுங்கன்ட்டுனா போதும், சூப்பர் அப்படின்னு போயிடுவோம். ஆனால் நம்மளுக்கு பிடிச்சது நிறைய சாப்பிட அப்புறம் அந்த டிஷ்ஷை பார்த்தாலே நம்மளுக்கு அலர்ஜி ஆகிடும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கும். அது வந்துட்டு அதான் இந்த மெட்டீரியல் ஹாப்பினஸ்ன்றது. இந்த புலன்களால் அனுபவிக்கிறதுக்கு ஒரு சலுப்பு தட்டும் இல்லைங்களா, ஃப்ளிக்கரிங் ஹாப்பினஸ்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஹாப்பினஸ் இருக்கு இல்லையா, தெய்வீகமான அந்த புலன்கள்னால ஆத்மாவில் இருக்கிற அந்த பரமானந்தத்தை அனுபவிக்கிறது அப்படின்றது அது வந்து எல்லையற்ற, அதுக்கு வந்துட்டு ஒரு எல்லையே இருக்காது.
கொஞ்ச காலம் அனுபவிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம அப்படியே ஃபால் டவுன் ஆகிடுமானா கிடையாது. அதுதான் நித்தியமாக நம்ம எப்பயுமே அதில் இருப்போம். திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இவ்வாறு நிலை பெற்றவன் அந்த ஆத்மஸ்வரூபத்தில் பரமானந்தத்தில் இருக்கிறவங்க உண்மையிலிருந்து என்றும் மழுவுவதில்லை. அவங்களுக்கு அதுதான் அல்டிமேட் கோல்னு தெரிஞ்சிருது. சரிங்களா? அந்த தெய்வீகமான புலன்கள் மூலயமா பரமானந்தத்தை அனுபவிக்கிறது தான் உயர்ந்ததுன்றது தெரிஞ்சிருது இல்லைங்களா? அதுலேருந்து என்னைக்கு அவங்க ஃபால் டவுன் ஆக மாட்டாங்க. இதை விட உயர்ந்த லாபம் வேறு எதுவும் இல்லை. அதனால தான் அவங்க முன்னாடி மற்ற விஷயங்கள், இந்த ஜட உலக விஷயங்களை வச்சு அவங்களுக்கு பெருசாக தெரியாது. இதெல்லாம் வந்துட்டு மாற்றத்துக்கு உட்பட்டது, ஃப்ளிக்கரிங் ஹாப்பினஸ் இல்லைங்களா, சஞ்சலமானது. ஆனால் அந்த ஆத்ம நிலையில் இருக்கிற அந்த பரமானந்தம் இருக்கு இல்லையா, அது வந்து உயர்ந்த லாபம் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் வெளியிலேருந்து எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்தாலும் சரி ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இவன் பக்தி கூட நம்ம கிருஷ்ணாவுக்கு நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பகவானுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது நம்மள பாதிக்காது. பிரகலாத் மகாராஜருக்கு அப்படி தான் இருந்தது. எவ்வளவு கஷ்டங்கள், பாண்டவர்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள். என்னைக்கா தர்மத்தை விட்டுட்டு பகவானை நிந்திச்சு பகவான் மேலே நம்பிக்கை இல்லாமல் சாஸ்திரம் இல்லை பகவான் இல்லைலாம் சொல்லியிருக்காங்களா? இல்லை. அந்த பாதிப்பு எதுவும் அவங்கள வந்துட்டு அந்த வெளிப்புற கஷ்டங்கள் அது எதுவும் அவங்கள வந்து பாதிக்காது. சரிங்களா? அந்த துயரத்தை கொடுக்காது அவங்களுக்கு. சரிங்களா? அதுதான் பக்தியில் அவங்க ரொம்ப இனிமை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? பகவானோட. அப்போ அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் பிரகலாத் மகாராஜ் நம்ம நினச்சிக்கலாம் எப்பொழுதும் அசைக்கப்படுவதில்லை. எவ்வளவு துன்பம் வந்தாலும் துளி கூட அவங்க என்ன ஆகலை, டிஸ்ட்ராக்ட் ஆகலை பிரகலாத் மகாராஜர் இல்லைங்களா? ஸோ அதையுமே நம்ம இங்கே சம்மந்தப்படுத்தி பார்க்கலாம். ஸோ இப்போ பாண்டவர்கள்லாம் கூட பார்த்திங்கன்னா அந்த ஸ்திரம் அதில் நல்லா பார்க்க முடிஞ்சுது. இப்போ துரோணாச்சாரியர் பயிற்சி கொடுக்கும்போது கூட அவங்களோட ஃபோக்கஸ் எப்படி இருந்தது, நல்லபடியாக அந்த குருவியோட கண்ணு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்றத சொல்கிறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதுமாரி வனவாசத்துலேயும் அவ்வளவு சிரமத்துலேயும் நம்ம நடுவில் என்ன பண்ணுறாங்க, அவங்க நல்ல ஃபோக்கஸ்டாக அவங்க அடுத்து என்ன அந்த போருக்கு தேவையான ஆயத்த பணிகளையும் அவங்க செய்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த வனவாசத்தையும் நல்லபடியாக முடிக்கிறாங்க ஃபோக்கஸ்டாக அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுமாதிரி திரௌபதி அம்மாவோட சுயம்பரத்துலேயும் அர்ஜுனன் வந்து அந்த ஒரு போட்டி இருக்கும், அதுலேயும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி வெற்றி பெறுறாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த அஷ்டாங்க யோகத்தில் நல்ல நிலை பெற்று பகவான் மேலே ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க, ஆத்மா மேலே பகவான் மேலே. சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். அந்த தியானத்தின் அந்த ஒரு இது எதுலேயும் டிஸ்ட்ராக்டே ஆக மாட்டாங்க, வெளிப்புற விஷயங்கள்னால டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டாங்கன்றதை பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து 6.34 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யார் வாசிக்க விருப்பப்படுறீங்க? எல்லாரும் அமைதியாக இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. யாரும் இல்லைங்களா மாதாஜி? நான் வாசிக்கிட்டு வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ரடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோர் இவ சுதுஷ்ஹரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் வாசிக்கும் போது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஏன்னா இப்போதான் நம்ம பார்க்குறோம் இல்லையா அர்ஜுனர்லாம் எப்படி இருக்காங்கன்னு. குருவியோட கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சதுன்னு அவ்வளோ ஃபோக்கஸ் இல்லைங்களா? திரௌபதி அம்மாவோட சுயம்பரம், அவங்க வனவாசத்தில் இருந்த காலங்கள், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட அர்ஜுனர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, மனம் அமைதியற்றது, குழப்பம் நிறைந்தது, அடங்காதது, சக்தி மிகுந்தது அப்படின்றத சொல்கிறாங்க. சரிங்களா? மனதோட நிலை இதுதான். நான் வீசுகிற காற்றை கூட நான் கண்ட்ரோல் பண்ணிவிடுவேன், ஆனால் என்னால் மனதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா தியான யோகம், அது சாத்தியமாக இருக்குமான்னு தெரியல அப்படின்னு வந்து பகவான்ட்டு சொல்கிறாங்க. மனதை கட்டுப்படுத்துறது, காற்றை கூட நான் கண்ட்ரோல் பண்ணேன், ஆனால் மனதை கண்ட்ரோல். அப்போ யார் இது சொல்கிறாங்க? அர்ஜுனன் சொல்கிறாங்க. அவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்கிற அர்ஜுனன் சொல்கிறாங்க. அப்போது நான் என்னையெல்லாம் நினச்சேன், ஒன்றுமே இல்லை இல்லையா? அதுதான் நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா இந்த ஸ்லைடில். யார் ஒருத்தவங்க வந்து மனதை கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அந்த மனம் வந்து அவங்களுக்கு நண்பன், இல்லைன்னா அது விரோதி இல்லைங்களா? ஆனால் அந்த மனதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா அது சிரமம், ரொம்ப சிரமம்ன்றது அர்ஜுனருக்கே சிரமம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அமைதி இல்லாமல் இருக்கும், குழப்பம் நிறைந்ததாக இருக்கும், அடங்காததாக இருக்கும், சக்தி மிகுந்ததாக இருக்கும் அப்படின்னு. அப்போ பகவான் என்ன வந்துட்டு
உபதேசம் கொடுக்குறாங்கன்றதை நம்ம கவனமாக கேட்கணும். சரிங்களா? ஏன்னா இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ அவசியம் ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு இந்த ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? 6.35 माताजी नमस्ते। அவசியம் சுப்புலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. श्री भगवानुवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेन तु कौन्तेय வைராகியேன ச கிருஹ்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியானாலும் பற்றின்மையானாலும் அது சாத்தியமாகும். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ பகவான் சொல்றாங்க, பலம் பொருந்தி இப்போ எங்களுடைய அர்ஜுன் குந்தின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி கடினமே. பகவான் அதை சொல்லிட்டாங்க. சரிங்களா? கண்டிப்பா அது கஷ்டமான விஷயம்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது எப்படி பண்ணணுன்றத சொல்லியிருக்காங்க. எப்படி பண்ணணும்? தகுந்த பயிற்சி. சரிங்களா? சாதனா, ப்ராக்டிஸ். சரிங்களா? அது அப்படி தான் போகும். ஆனால் நம்ம பயிற்சி பண்ணணும். பற்றின்மை. சரிங்களா? இந்த ஜட உலக விஷயங்கள்ல யோசிக்கணும். அதுதானே செகண்ட் சாப்டர்லேருந்து பார்க்குறோம். தேவையா? ஜட புலனின்ப விஷயங்கள் நமக்கு வேணும். நம்ம ஒரு பணம் வச்சுருக்கோம், கொஞ்சம் பணம். சரிங்களா? எப்படி யூஸ் பண்ணுவோம்? இது நமக்கு வேணுமா? அப்போ அந்த பணத்தை அந்த விஷயத்துக்கு செலவு பண்ணுவோம். வேண்டாம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? பண்ண மாட்டோம். அதே மாதிரி எல்லா விஷயத்துலேயும் முக்கியமாக இந்த தாட்ஸு, இந்த ஜடப்புறன் புலனின்ப பொருட்கள் எல்லாத்துலேயுமே, பொருள் விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இது நமக்கு வேணுமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் நமக்கு இது வேணுமா? அப்போ அதை நம்ம செய்யலாம். இல்லையா பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்போ அதில் பற்றின்மையோடு இருக்கணும். எதெல்லாம் வேண்டாம், கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் வராது அப்படின்னா அதெல்லாம் வேண்டாம். பார்த்தீங்கன்னா என்வி, பொறாமை பக்தியில் கொண்டு வர முடியாது. ப்ரைடு பக்தியில் கொண்டு வர முடியாது. சரிங்களா? அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது. சரிங்களா? அது மாதிரி எதெல்லாம் நம்ம பக்தியில் கொண்டு வர முடியாது அதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ அதெல்லாம் பற்றின்மையோடு இருக்கணும். அப்புறம் பயிற்சி நல்லா நம்மள ப்ராக்டிஸ் பண்ணணும். நாமரூப குணநிலைகளில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எப்பயும் சொல்கிற ஒரு விஷயந்தான். சரிங்களா? அடம் பண்ணி வாழுத்தனம் பண்ணுற குழந்தைங்கள ஒரு இடத்துல உட்காருன்னா உட்காராது. அதையே என்ன பண்ணணும்? நம்ம ஒரு கலரிங் பண்ணு, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பில்டிங் பிளாக்ஸை கொடுத்து கட்டு அப்படின்னு சொன்னோன்னா அதுங்க என்ன பண்ணும்? அந்த பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லைங்களா? ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தில் அதை நம்ம என்கேஜ் பண்ணணும். அதே மாதிரி தான் நம்ம மனம் அமைதியற்றது தான். ஆனால் அதை நம்ம என்ன பண்ணணும்? பகவானோட நாமரூப குணநிலைகளை அதுக்கு கொடுக்கணும், தாட்ஸுக்கு கொடுக்கணும். பகவத்கீதை பாகதம் வாசிக்கணும். அசோசியேஷன் வித் டிவோட்டிஸ் எதுக்கும் எப்பயுமே நமக்கு வேணும். ஏன்னா அவங்க தான் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்க முடியும். சரிங்களா? அப்போ நம்ம இந்த சாதனா பக்தியை பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்தில் தேவையில்லாத விஷயம், கிருஷ்ண பக்தியில் வராத விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். இதில் நம்ம ஸ்திரமாக இருக்கணும், டிட்டர்மினண்ட்டாக இருக்கணும். சரிங்களா? இதுதான். ஸோ பயிற்சியும் பற்றின்மையினாலும் அது சாத்தியம் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. ஸோ பக்தியில் நம்ம நல்லபடியாக இருக்கணும். இப்போ நம்ம தான் டிசைட் பண்ணணும், நம்ம மனம் நமக்கு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு. சரிங்களா? அடம் பண்ணி இருக்கிற ஒரு குழந்தையா, இல்லை ஆக்கப்பூர்வமான விஷயத்துல இருக்கிற ஒரு குழந்தையான்னு அந்த வகையில் பார்த்தோன்னா நம்ம ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் நம்ம இருக்கணும். எதில்? பக்தியில் இருக்கணும். சரிங்களா? அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் ஃபால்டவுன் ஆகிற விஷயங்களில் நம்ம கொண்டு போகக்கூடாது. அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். லைஃப் மேனுவல் பகவத்கீதை. சரிங்களா? இதெல்லாம் நம்ம லைஃப்பில் அவசியம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு நம்மளுக்கு யார் வேணும்? சோர்ஸு. 4.34 என்ன படித்தோம்? தத்விதி பிரணிபாத்தேன்னு அந்த ஸ்லோகத்தில் ஆன்மீக குருவை அணுகி ஞானத்தை அவங்கக்கிட்டேருந்து நம்ம எடுத்துக்கணும். ஹம்பிளாக அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொஷின் கேட்டு. சரிங்களா? அந்த முறையில் நம்ம சாதனாவை நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனம் நமக்கு நண்பனே அப்படின்னு தான். அதுவும் நம்மளாம் இப்போ ரொம்ப சுக்ரத்தோட பானஃபைட் பரம்பராவில் இருக்கும். பகவத்கீதை பாகதம்லாம் நல்லா லேர்ன் பண்ணுறோம். ஸோ அப்படியே நம்ம சாதனா பக்தியே பண்ண வேண்டியது தான். ஹரிபோல். பகவானோட அனுகிரகம் சரியான பாத்தில் நம்ம இருக்கும். இப்போ இந்த ஸ்லோகம் நம்ம வாசிக்கணும். 6.41 42 ரெண்டு ஸ்லோகமுமே. யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. வித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க ரெண்டுத்தையும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा वाश्वति समः सुषीणां श्रीमतां केहे योग பிரஷ்டோ அபிஜாயதே. வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். 6.42. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தவா யோகினாமேவ குலே பவதி தீமதாம் ஏததீதுர்லபதரம் லோகே ஜன்ம யத் ஈத்ருஷம். அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றியடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகர்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகைய பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். ஹரே கிருஷ்ணா ஹரி போல். மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். இப்ப யோகம், இப்ப அர்ஜுனன் இன்னொரு கொஸ்டின் கேக்குறாங்க, சரிங்களா? இப்ப வந்து இந்த அஷ்டாங்க யோகம்ன்றது ஃபால் டவுன் ஆகும். பக்தி யோகம் ஃபால் டவுன் ஆகாது, அஷ்டாங்க யோகம் வீழ்ச்சி அடையிறது தானே. இப்ப விஸ்வாமித்திரலாம் இதுதான் ஃபாலோ பண்ணாங்க, அஷ்டாங்க யோகம்ல தான். அவங்களுக்கு கோபம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அதனால இப்போ என்னன்னா இந்த அஷ்டாங்க யோகம்ன்றது வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு யோக முறை. எப்போ ஏன்னா எப்பயுமே நம்ம மனம், புலன்கள், ஆத்மா எல்லாமே ஆக்டிவான விஷயம், எப்பயுமே அது கண்ட்ரோலில் வச்சுக்க முடியாது. அப்போ அர்ஜுனர் கேட்குறாங்க, மெட்டீரியல் வாழ்க்கையிலையும் இல்லாமல் ஆன்மீகத்துலேயும் சக்ஸஸ் ஆகாமல் இப்படி யோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணி அதில் பாதியில் வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா என்ன ஆகும் அவங்களோட நிலை அப்படின்றத பகவான்கிட்ட கேட்குறாங்க, சரிங்களா? அப்போ பகவான் வந்து அவங்களுக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. நமக்கு எப்பயுமே யோகத்தை பயிற்சி பண்ணுறவங்களுக்கு வீழ்ச்சின்றது கிடையாது, சரிங்களா? அப்போ இந்த இந்த மாதிரி ஃபால் டவுன் நடுவில் ஒரு பர்ஃபெக்ஷனுக்கு வராமல் இருக்கிறவங்களுக்கு என்ன நிலை அப்படின்றதுல கொஞ்ச காலம் ப்ராக்டிஸ் பண்ணவங்க, சரிங்களா, கொஞ்ச காலம் யோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணி வீழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு என்ன ஆகும்னா நிறைய காலங்கள் இந்த நல்ல இந்த மேலுலகங்களில் இருந்துட்டு புண்ணிய ஆத்மாக்கள் வாழும் லோகங்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நல்லோரின் குடும்பத்தில் அவங்களுக்கு பிறப்பு கிடைக்கும், இல்லை பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் பிறப்பு கிடைக்கும்ன்றதை நம்ம இங்கே பார்க்குறோம், சரிங்களா? அதுதான். அப்போ கொஞ்ச காலம் யோகா பயிற்சி பண்ணவங்களுக்கு நல்ல குடும்பத்தில் இல்லைன்னா செல்வந்தர் வீட்டில் கிடைக்கும். எதனாலன்னா மறுபடியும் அவங்க வந்து இப்போ நல்ல குடும்பத்தில் பிறக்கனால என்ன ஆகும், நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள் ஈடுபட்டு மறுபடியும் அவங்க பக்தி மார்க்கத்துக்கு வரதுக்கு ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தாலும் அந்த மணியை வச்சு அந்த செல்வத்தை வச்சு அவங்க என்ன பண்ண முடியும், பக்தி சேவையில் ஈடுபடுறதுக்கு ஏதுவாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பிறவி. அப்போ மறுபடியும் பிறப்பு இருக்குது, டெத்துக்கு அப்புறம் மறுபிறப்பு உண்டு அப்படின்றது நம்ம பகவத்கீதையில் நம்ம லேர்ன் பண்ணுறோம் இல்லைங்களா? பகவானே சொல்லியிருக்காங்க 2.13 இந்த ஸ்லோகத்துலேயும். அது மாதிரி நீண்ட காலம் யோக பயிற்சியில் இருந்து அதுக்கப்புறம் வீழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆன்மீக குலத்தில் பிறப்பாங்க. நல்ல இந்த ஆச்சாரியர்கள் பரம்பரையிலலாம் வராங்கல்ல, பக்தி வினோத டாக்குரா அவங்களோட சன் தான் யார், ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்குரா, அதாவது பிரபுபாத்தோட குரு, அப்பா பிள்ளை அந்த ஒரு நிலையில் அங்கே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு ஏற்கனவே நல்ல ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் ஆச்சாரியர்கள் குடும்பத்தில் அந்த மாதிரி பிறக்கும்போது அவங்களுக்கு இன்னும் நல்ல பக்தியில் முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பிறவி கிடைக்கிறது தான் இருக்கலையே வந்துட்டு அரிதானது அப்படின்றத மிக பார்க்குறோம். ஆனால் ஆச்சாரியர்கள்லாம் வந்து மஞ்சரிஸு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்போ அதை பார்த்தோம், சரிங்களா? ஸோ இப்போ என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா கொஞ்ச காலம் பயிற்சி பண்ணவங்க செல்வந்தர் குடும்பத்தில் நல்ல குடும்பத்தில் பிறப்பாங்க. நீண்ட காலம் யோக பயிற்சி பண்ணி அதில் வீழ்ச்சி அடைஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் ஆச்சாரியர்கள் குடும்பத்தில் பிறந்து உடனே, ஏன்னா அதில் பிறந்த என்ன ஆகும், பிறப்புலேருந்து அவங்க பக்தியில் வந்துடுவாங்கல்ல இல்லையா? அவங்க வேறு எதுலேயும் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டாங்க, தேவர்கள் வழிபாடுக்கு போயிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா வந்துட்டு பகவானே இல்லை சாஸ்திரமே இல்லைன்னா சொல்லவே முடியாது. பிறக்கிறதுலேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வைஷ்ணவனாவே பிறக்கும்போது நல்ல இன்னும் பக்தியில் முன்னேற்றம் அடைகிறாங்கன்றதை பார்க்குறோம், சரிங்களா? இப்போ நமக்குமே பாருங்களேன், இப்போ நம்மளுக்குமே லைஃப்பில் நம்ம இதுக்கு முன்னே நிறைய சுக்ருதி செஞ்சுருக்கோம், அதில் நம்ம பர்ஃபெக்ஷனுக்கு வரல. அதனால தான் இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஒரு நல்ல ஒரு பானஃபைட் பரம்பரா, சரிங்களா? அதில் நம்மளுக்கு சரியான ஒரு கைடன்ஸு, குரு, மந்திரம், சரிங்களா? அதுவும் டிவோட்டிஸோட அசோசியேஷன் எல்லாமே பகவான் நமக்கு சிறப்பாக கொடுத்துருக்காங்க, ஒரு குறை கிடையாது. ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு நம்ம யாருக்குமே எந்த குறையுமே கிடையாது, அப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஏற்கனவே பக்தி பண்ணி அதில்
பர்ஃபெக்ஷனுக்கு வரல, வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். அதனால தான் இப்போ நமக்கு இந்த மாதிரி எல்லா விதமான அனுகிரகத்தையும் கொடுத்து பகவான் வந்து மறுபடியும் பக்தி பண்ணி இந்த பிறவியில், அது ஹியூமன் லைஃப் வேறு கொடுத்துருக்காங்க, இந்த பிறவியில் நீ முக்தி அடைஞ்சிடணும், மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சியில் நீ வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நிலை தான் நமக்குமே. சரிங்களா? அதனால் நம்மள என்ன பண்ணணும்னா நல்லபடியாக பக்தி பண்ணணும். இந்த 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 எல்லா அனுகிரகமும் பகவானுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லாத்தையும் நம்ம உதாசீனப்படுத்திடாமல், கேர்லெஸ்ஸாக இல்லாமல், ஃபால் டவுன் ஆகாமல் பக்தி பண்ணணும். இப்போ 6.47 ஸ்லோகம், லாஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுங்களா மாதாஜி? அவசியம் உஷா மாதாஜி. ஹரி போல். யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேனாந்தரான்மனா சாந்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்ததமோ மத. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் எல்லாரும் எனது அபிப்பிராயம் தான் சொல்லுவாங்க. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரிபோல் மாதாஜி. இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம், சரிங்களா, இந்த மாதிரி நிறைய யோகங்களுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன், இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், நம்பிக்கைன்றது மஸ்ட், எல்லாத்துக்கும் பிரகலாத் மகாராஜ் நினச்சிக்கலாம். சரிங்களா? நம்பிக்கை எப்பொழுதும் எண்ணில் நிலைத்து, எப்பயுமே பகவானே நம்ம நினைக்கணும். எப்படி நாமரூப குணநிலைகளில் லயிச்சிருக்கணும். பாகவதம் சோர்ஸ், பகவத்கீதை சோர்ஸ், டிவோட்டிஸ் அசோசியேஷன் மஸ்ட். தன்னுள் என்னை எண்ணிக்கொண்டு எப்பயுமே பகவானை நம்ம மனசில் நினச்சிக்கணும். ஏன்னா எல்லாரும் ஆல்ரெடி இருக்காங்க, நம்மளாம் ஒன்றும் க்ரியேட் பண்ணுறதில்ல, ஆல்ரெடி சூப்பர் சோல் நம்ம இதயத்தில் இருக்காங்க. சரிங்களா? அவங்க நம்ம ரிமெம்பர் பண்ணாலே போதும், இருக்காங்கன்றதை உணர்ந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். தன்னுள் எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ, அன்பு தொண்டுனால டிவோஷனல் சர்வீஸ் தானே, அன்பு தொண்டு, தொண்டுனா சர்வீஸ், அன்புனா பக்தி, திவ்யமான அன்பு அதுவும். சரிங்களா? திவ்யமான அன்புனா டிவோஷனல் சர்வீஸ் யார் செய்கிறாங்களோ அவனே யோகத்தில் என்னுடன் மிக நெருங்கியவனாகவும். மற்ற யோகிகள், கர்மயோகி, ஞானயோகி, அஷ்டாங்க யோகியை விட யார் ஒருத்தங்க பக்தி தொண்டு, திவ்யமான பக்தி தொண்டு செய்கிறாங்களோ, பக்தி யோகி, சரிங்களா, என்னுடன் மிகவும் நெருங்கியவனாகவும் எல்லோரை விட உயர்ந்தவனாகவும், மற்ற யோகிகளை விட உயர்ந்தவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்கணும். இதுவே என்னது அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பக்தி யோகி தான் சிறந்தது, பக்தி யோகம் தான் சிறந்ததுன்றதை இங்கே 6th சாப்டர் லாஸ்ட் ஸ்லோகத்தில் பகவான் சொல்லியிருக்காங்க. 7th சாப்டர்லேருந்து பக்தி யோகம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பக்தி யோகம் தானே சிறந்தது அப்படின்ற முறையில் எப்படின்னா, இப்போ கர்ம யோகம் அப்படின்றது செயல், ஞான யோகம்ன்றது ஞானத்தை விருத்தி பண்ணுறோம். நம்ம யார், இந்த ஜட உலகத்துலேயே இருக்கோம், இந்த ஜட உலகம் என்ன, யார் இதெல்லாம் உருவாக்குனது, பகவான் யார், எல்லாம் தெரிஞ்சுக்கிறோமா, ஞானத்தை விருத்தி பண்ணி. அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகத்தில் என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் புலன்கள் மனம் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு நிலையில் கொண்டு வராங்கன்றதை பார்க்குறோமா, இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தது. அப்போ பக்தி யோகம் அப்படின்றதுல இது எல்லாமே அடங்கியிருக்கும். பக்தி அப்படின்றது பக்தி சேவையா, சேவையில் கர்மயோகம் வந்துடுது, ஏன்னா செயல், கர்மான்றது செயல், சேவை வந்துடுது. பக்தி யாருக்கு பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியுதுல்ல, ஞான யோகமும் வந்துடுது, நம்ம ஆத்மா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அஷ்டாங்க யோகம் அப்போ அது மனம் புலன் எல்லாம் ஒருநிலைப்படணும். அப்போ யார் பக்தி சேவை பண்ணுறாங்களோ பகவானுக்கு, அவங்களோட மனம் புலன் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே எதில் ஒருங்கிணைஞ்சிருக்கு, பக்தி சேவையில், இல்லைங்களா? ஸோ நம்ம பக்தி யோகம் ஃபாலோ பண்ணும்போது, பக்தி சேவை பகவானுக்கு பண்ணும்போது இந்த 3 யோகத்தையும் நம்ம அதுலேயே பண்ணுறோம், நமக்கே தெரியாமல். சரிங்களா? அதுவே அதில் இன்க்ளூட் ஆகிடுது. ஸோ அதனால தான் பக்தி யோகம்ன்றது சிறந்தது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம கொஞ்சம் ரெஃபரன்ஸ் தான் பார்க்க போகிறோம், அதை நம்ம அப்படியே கடகடன்னு பார்த்துடலாம். சரிங்களா? இதுவும் மஸ்ட்டு. ஏன்னா நம்ம இப்போ எதுவுமே நம்ம பார்த்தது வந்து சும்மா அப்படியே யாரோ ஒருத்தவங்க போன போக்கில் சொன்னாங்கன்றதே கிடையாது, எல்லா ரெஃபரன்ஸ் இருக்குது, வேதத்துலேருந்து குறிப்புகள் எடுத்து அதில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? அந்த வகையில் இதை நம்ம லேர்ன் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஃபெய்த் வந்து அதிகமாகும் தெரிஞ்சுக்கும் போது. இப்போ வந்து பாகவத்தில் 12.3.52 ஸ்லோகத்தில் இருக்குது, சத்தியுகத்தில் பிறந்தால் நம்ம என்ன பண்ணணும், தியானம் பண்ணணும். திரேதாயுகத்தில் பிறந்தால் யாகம் பண்ணணும். துவாபர யுகத்தில் பிறந்தால் கோயில் வழிபாட்டு முறையில் நம்ம பண்ணணும். கலியுகத்தில் பிறந்தால் பகவான் நாமத்தை உச்சரித்தாலே போதும் அப்படின்னு பாகவதத்தில் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், கலியுகத்தில் நம்மளோட ப்ரிஸ்கிரைப் டியூட்டி தவமோ யாகமோ இது டெம்பிள் வர்ஷிப்பெல்லாம் இல்லை. சரிங்களா? செய்யலாம், செய்யாமல் இருக்கணும்னு இல்லை, செய்யலாம். ஆனால் இது எதுவுமே நம்ம ரொம்ப பியூராக பண்ண முடியாது.
சரிங்களா? ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்துட்டு இம்ப்யூரிட்டிஸ் உண்டு இந்த கலியுகத்தில். நம்ம இப்ப இருக்கிறது இந்த கலியுகத்துல தானங்க மாதாஜி. ஆமா, நம்ம இருக்கிறது கலியுகத்தில். நம்ம கொஞ்சம் சரிங்களா? கொஞ்சம் இதெல்லாம் படிக்கிறதுனால கொஞ்சம் நம்மளும் ஒரு இதா இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா பகவான் நாமத்தை உச்சரிக்கணும். நாம சங்கீதம் தான் நமக்கு ப்ரிஸ்கிரைப் டியூட்டி. ஆ. சரிங்களா? மற்ற விஷயங்கள்ல இப்ப யாகம் பண்ணோன்னா நமக்கு வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? ஏதோ எந்த இதுல சரி ஓகே. பிராமணர்கள்லாம் வந்துட்டு திரைத்தகத்துல வந்துட்டு இது யாகம் நெருப்பு வர வைக்கணும்னு மந்திரம் சொல்லி வர வைப்பாங்க. இப்போ அப்படிலாம் முடியுமானா முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி அந்த யூஸ் பண்ற அந்த பொருள்லாம் ரொம்ப பியூரா இருக்கும். இப்போ அப்படிலாம் பியூரா இருக்கான்னா இல்லை இல்லையா? ஸோ அந்த வகையில் நம்ம இப்போ இது மாதிரி எல்லாத்துலேயுமே இம்ப்யூரிட்டிஸ் இருக்கிறதுனால இந்த கலியுகத்தில், மற்ற யுகத்தில் இதெல்லாம் ரொம்ப பியூர். சரிங்களா? கலியுகத்தில் நம்மளால் அவ்வளோ பியூராக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ண முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நாம சங்கீதம் இன்னொன்று நம்மளால் நினைச்சாலும் செய்ய முடியாது. நம்ம மனம் வந்து அவ்வளோ நிதானமாக இருக்காது. சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணோம்னா நாம சங்கீர்த்தனம் தான் நம்ம பண்ணணும் அப்படின்றத எதில் போட்டிருக்காங்க? பாகத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்துட்டு ஒன்று ஒன்றா கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம்லாம் ஃபாலோ பண்ணி பக்தி யோகம்னு வரும்போது நம்ம ஒரு இடத்த அடையிறதுக்கு படிக்கட்டில் போகிற மாதிரி. அதே பக்தி யோகத்தை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா இப்போ நம்ம பார்த்தாலும் எல்லாமே அதில் அடங்கியிருக்குன்னு. அப்போ அது வந்துட்டு நம்மளை ரொம்ப சீக்கிரம் பகவான்கிட்ட கொண்டு போகும். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ண சங்கீர்த்தனமாக பண்ணணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை அப்படின்றத பார்க்குறோம். இல்லை ஜபமாக பண்ணணும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ வேத குறிப்புகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்படியே நான் இதை எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணிடலாம். ஏன்னா படித்தோன்னா இன்னும் நிறைய டைம் எடுக்கும். அதுதான். அதாவது யஜுர்வேதத்தில் இது இருக்குது. சரிங்களா? கிருஷ்ண யஜுர்வேதத்துலேயும் கலி சந்தர்ஷன உபநிஷத்துலேயும் இருக்குது. சரிங்களா? என்ன இருக்குது அப்படின்னா எல்லா வேதத்தையும் நம்ம படித்து யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நானே படித்து தெரிஞ்சுப்பேன்னு எல்லா வேதத்தையும் நம்ம படித்து கலியுகத்தில் என்னதான் பண்ணா பகவானை அடைய முடியும் அப்படின்ற கொஸ்டினுக்கு நம்ம விடை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன என்ன கிடைக்கும்னா நம்ம வந்து பகவானோட நாமத்தை உச்சரிக்கணும் கலியுகத்தில் அப்படின்றது தான் நம்மளுக்கு ஆன்சராக கிடைக்கும். சரிங்களா? அதை தான் வந்து கலி சந்தாஷன உபநிஷத். கலி சந்தான உபநிஷத்துன்றது அந்த உபநிஷத்தில் கலியுகத்தில் என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் இருக்கும், கலியுகத்தோட நேச்சர் என்ன, அதில் நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு அதில் தெரியும் அந்த உபநிஷத்தில். சரிங்களா? வேணா வாசிச்சு பாருங்க கூகுளில். அதுக்கப்புறம் வந்து மாதாஜி சின்ன டவுட்டு. நம்ம இப்ப கலியுகத்துல இருக்கோம். அப்ப பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவரு எந்த யுகத்துல இருந்தாரு? கலியுகம் தான் எல்லாருமே. அவரு சரிங்களா? கலியுகம். எப்போ பகவான் டிசப்பியர் ஆனாங்களோ, பரீட்சித் மகாராஜர் எப்போ வந்துட்டு டிசப்பியர் ஆகுறாங்களோ அப்பையிலேருந்து கலியுகம் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? இப்போ நம்மளாம் சரிங்க. இருக்கிறது தான். இன்னும் 4,28,000 இயர்ஸ்க்கு கலியுகம் தான் மாதாஜி. கலியுகம். நேத்து சொன்னீங்க. ஆமா. அதனால எப்படி ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தத்திலையும் நாரதீய புராணத்திலையும் இது இருக்கு. சரிங்களா? இந்த ஸ்லோகம் இருக்கு. இந்த கலியுகம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா சண்டை. சரிங்களா? ஒண்ணு நம்ம போடணும் சண்டை, இல்லைன்னா யாராவது சண்டை போடுறதை வேடிக்கை பார்க்கணும். அதுல தான் சந்தோஷம். சரிங்களா? அப்படிதான் இருக்கும். அதனால தான் நிறைய இந்த நியூஸ்ல டிபேட்ஸு, டாக் ஷோ இதெல்லாம் நல்லா ஃபேமஸா போகுதுன்னா என்ன காரணம்? எல்லாம் உட்காந்துட்டு அதை நல்லா அப்படியே வேடிக்கை பார்க்கறது. சரிங்களா? அது மாதிரி சண்டை, பாசாங்கு ஏமாத்துறது. சரிங்களா? இது வந்து இந்த கலியுகத்தோட அடையாளமா இருக்கு. சரிங்களா? இப்படிப்பட்ட யுகத்துல நம்ம வந்து இதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து விடுதலை ஆகணும், பகவான் அடையணும் அப்படின்னா பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிக்கணும். வேறு வழியிலன்னு 3 தடவை அழுத்தம் திருத்தமாக சொல்லிடுறாங்க. அதனால நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னது என்னென்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்றது. அதுக்கப்புறம் பாகவத்துலேயும் 12.3.51 அது 51 ஸ்லோகத்தில் நிறைய கலியுகத்தில் குறைபாடுகள் இருக்கலாம். ஓஷன் ஆஃப் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கலியுகத்தை வந்து நிறைய தவறுகள், பாபங்கள்லாம் நிறைஞ்ச ஒரு யுகம் தான் இது. இந்த யுகத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா பகவான் நாமத்தை உச்சரிக்கிறதுனாலேயே நம்ம வந்து பகவானோட லோகத்தை அடைய முடியும் அப்படின்றது பாகவத்தில் ரெஃபரன்ஸ் இருக்கு. அதனால் நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். பகவத்கீதையில் 10.25 ஸ்லோகத்தில் யஞ்ஞோ ஜப யஞ்ஞோஸ்மி அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் இந்த ஸ்லோகத்தில் இருக்குது. சரிங்களா? அதாவது சிக்ஷாஷ்டகத்தில் இருக்குது. கடவுள் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் சரி, இதை நான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்துட்டு கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு பகவானுக்கு நிறைய நாமம் இருக்குது இல்லையா? விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் 1000 இருக்குது. அது இல்லாமல் நிறைய நாமங்கள் பகவானுக்கு எண்ணற்ற நாமங்கள் இருக்குது. சரிங்களா? அதில்
அது வந்து பகவான் நாமத்துல என்னன்னா, பகவானுக்கு எவ்வளவு சக்தியோ அதே மாதிரி அவங்களோட நாமத்துக்கும் சக்தி. அவங்களோட பெயர்லயும் சக்தி உண்டு. பகவான் இப்ப எவ்வளவு பவர்ஃபுல். பூத்தனை வழிச்சாங்க 6 நாள்ல. பிறந்த அப்பியர் ஆகி 6 நாள்ல. கோவர்தன மலைய இடது கை சுண்டு விரலால தூக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம படிக்கிறோமா? அப்ப அவங்க ரொம்ப ஆல் ஸ்ட்ராங்ன்றத படிக்கிறோம். அப்ப அதே மாதிரி அவங்க நாமத்துக்கும் சக்தி இருக்கு. சரிங்களா? அப்ப நம்ம நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க என்ன ஆகும்? எப்படி நம்மளுக்கு அந்த சக்தி உணர முடியும்னா, நம்ம இந்த ஜட உலகத்துல உள்ள அனர்த்தங்கள்லேருந்து நம்ம விடுபடுவோம். பக்தியில ப்ராக்ரஸ் ஆகும். சரிங்களா? நெருப்புல போட்ட தங்கம் மாதிரி ஜொலிப்போம். சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட இம்பியூரிட்டிஸ்லாம் போகும். சக்தி அதிகம் பகவான் நாமத்துக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும்? நிறைய பகவான் நாமத்தை ஜபிக்கணும். அதுவும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நம்ம ஜபிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மற்றும் அவற்றை நினைவில் கொள்ள இது நம்ம இப்ப வந்து ஸ்லோகங்கள்லாம் நம்ம உச்சரிக்கணும்னு சொன்னா நம்மளுக்கு அப்பதான் முக்தி அப்படின்னு நம்மளுக்கு சிரமமா இருக்கும். எல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது, ப்ரொனன்சியேஷன் பண்ண தெரியாது, நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு இல்லைங்களா? இப்ப நம்ம பகவான் நாமத்தை இப்ப ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே, இதுல ஏதாவது சிரமம் இருக்கா? இல்ல இல்லைங்களா? அதனால நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதும் ரொம்ப ஈஸி. விதியும் ரொம்ப கிடையாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. இப்ப நம்ம வந்துட்டு ஒரு மந்திரம், இப்ப வந்து ஒரு ஓம் நமோ பகவதி வாசுதேவாய அப்படின்ற மந்திரம் இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்துட்டு குளிக்காமலாம் சொல்லக்கூடாது. சரிங்களா? இதுக்கெல்லாம் தூய்மை ரொம்ப முக்கியம். ஓம் நமோ நாராயணாய நமக, இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம், இந்த மாதிரி மந்திரம்லாம். ஆனா இப்ப ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் இதெல்லாம் நம்ம வந்து சொல்லும்போது ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நம்ம இதுல ரொம்ப ஃபாலோ பண்ணவும் வேண்டாம். அதனால அது மாதிரி யாகம் யஜ்ஞம் தப்பஸ்லாம் செய்யணும்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. இப்ப நம்ம அஷ்டாங்க யோகத்துக்கு 8 ரூல் பார்த்தோம் இல்லைங்களா? ஆனா பகவானோட நாமத்தை ஸ்டாண்ட் பண்றதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ரொம்ப கிடையாது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம எல்லா ரெஃபரன்ஸும் நம்ம ஓரளவுக்கு பார்க்குறோம். கலியுகத்துல நம்மளா இருக்கிறது கலியுகம், அதுல நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம ரெஃபரன்ஸோட. அதனால ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லோட பகவானோட நாமத்துக்கு சக்தி அதிகம் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சாண்டிங் பண்ணணும். அது ஒரு பாஸ்ட் டைம் கூட எப்பயும் நான் சொல்லுவேன். ராமர் இது காலத்துல வந்துட்டு அந்த பாலம் கட்டும்போது ஹனுமான் அப்புறம் அவங்க கூட மற்ற மங்கீஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பகவானோட பேரை ராம் ராம்னு எழுதி எழுதி அந்த கல்லை வந்து தண்ணியில் போடுவாங்க. அந்த கல் வந்து மிதக்கும். ராமர் வந்து கேட்பாங்க, கல்லெல்லாம் தண்ணியில் போட்டால் முழுகணுமே, ஏன் மிதக்குதுன்னும் போது உங்களோட பேரை நாங்கள் அதில் எழுதியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படியே அப்போ நானும் ஒரு கல்லை போடுறேன்னு அவங்க பகவானோட பேரை எழுதாமல் அவங்க ஒரு கல்லை போடுவாங்க, அது உள்ளார போயிடும். அப்பதான் அது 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 எதுக்காக அந்த பாஸ்ட் டைம்னா பகவானோட நாமத்துக்கு சக்தி உண்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த பாஸ்ட் டைம். சரிங்களா? அதனால நம்ம நிறைய சாண்டிங் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நம நம அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய்.